வணக்கம். வைல்ட் லைஃப் வால்பாறைக்காக சரவணன். வால்பாறை வனப்பகுதியில் இனப்பெருக்கத்தில் ஈடுபடும் யானைகள். தமிழக கேரள எல்லையில் உள்ள வால்பாறை வனப்பகுதி, சாலக்குடி வனப்பகுதியில் காட்டு யானைகள் வாழ்ந்து வருகின்றன. இவை கால சூழ்நிலைகளுக்கு ஏற்றவாறு உணவு, தண்ணீர், இனப்பெருக்கம் ஆகிய காரணங்களுக்காக இடம்பெயர்ந்து செல்வது வழக்கம். அந்த வகையில் வால்பாறை வனப்பகுதிக்கும் கேரள வனப்பகுதிக்கும் யானைகள் சென்று வருகின்றன. இந்நிலையில் சின்கோனா எஸ்டேட் பகுதியில் இரவு நேரத்தில் 2 யானைகள் இனப்பெருக்கத்தில் ஈடுபடும் காட்சி தற்பொழுது வெளியாகியுள்ளது. இந்நிகழ்வால் யானைகளின் எண்ணிக்கை அதிகரிப்பு உண்டாகும் என்பதில் ஐயமில்லை. இதனால் இப்பகுதி வனவிலங்கு ஆர்வலர்கள் மத்தியில் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. வைல்ட் லைஃப் வால்பாறைக்காக நமது செய்தியாளர் வடிவேல்.